ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் எபிசோட். முன்னாடி நாங்கள் ஒரு கிண்டர் ஜாய் வீடியோ போட்டோம்ல, சொல்லிடு. தம்பி லைட்டாக கோவமா இருந்தான். அங்க பாருங்க, கிண்டர் சர்ப்ரைஸ், கிண்டர் ஜாய் சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸ். சென்ட் டை அது ஒரு சைடுல இங்க இங்க அங்க சாக்லேட் எல்லாம் வச்சிட்டு டாயட். ஓ, எனக்கு அந்த கர்ச்சீஃப் வந்திருக்கு, ஹாரி பாட்டர். அதே மாதிரி பையன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. பை பை. கிளிக் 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 கிளிக்.